ஹாய் ஹலோ மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு செல்லாம் டிப்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். ஸோ இன்றைக்கி ஈவினிங் டைம்லேருந்து ஒரு vlog பார்க்க போகிறீங்க. கிட்ஸு ஸ்கூல் விட்டு வந்ததும் பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக எக் வச்சு ஒரு சாண்ட்விச் மாதிரி சிம்பிளாக பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்திருக்கேன். ஸோ ஒரு 4 ப்ரெட் எடுத்துகிட்டு கொஞ்சம் பட்டர் போட்டு ஃபுல்லாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைடு ஒரு தோசைக்கல்ல 2 எக்கு வந்துட்டு தனித்தனியாக இந்த மாதிரி பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக வந்து பெப்பர் அண்ட் சால்ட் மட்டும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ண ப்ரெட்டோட ஒரு ஸ்லைஸில் வந்து மயோனீஸ் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம பொரிச்சு வச்சுருக்க முட்டையை வச்சுக்கலாம். இன்னொரு ப்ரெட்லேயும் அதே மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு 2 ப்ரெட்டையும் பார்த்திங்கன்னா தோசை தவா மேலேயே வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா சீஸ் இருந்துச்சுன்னா, துருவின சீஸ் இருந்துச்சுன்னா சீஸ் வச்சுக்கோங்க. இல்லை ஸ்லைஸ் சீஸ் இருந்துச்சுன்னா அது வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக நான் வந்து கெச்சப் வந்து ஆட் பண்ணி, ஸோ அதை வந்துட்டு நம்ம இன்னொரு ப்ரெட் ஸ்லைஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம இது மேலேயே வச்சு லைட்டாக புஷ் பண்ணி 2 சைடுமே லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு ஈஸியான டேஸ்டியான சாண்ட்விச் வந்து எக் சாண்ட்விச் வந்து நம்ம வீட்டிலே ரெடி பண்ண மாதிரி. ஸோ லைட்டாக வந்து மேலே வந்து ஒரு பிளேட் ஏதாவது வச்சுட்டு ஒரு புஷ் கொடுத்து 2 சைடுமே இந்த மாதிரி திருப்பி போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா ஈஸியான அதே சமயம் ரொம்ப டேஸ்டியான ஒரு சாண்ட்விச் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது கூட வந்து கொஞ்சம் கெச்சப் வந்து வச்சு சர்வ் பண்ணலாம். சஹீம்க்கு வந்து ஆப்பிள் கேட்டிருந்தான். ஸோ அவனுக்கு மட்டும் ஒரு ½ ஆப்பிள் கட் பண்ணி வச்சுட்டு ஸோ கொண்டு போகிறேன். நல்லா இருக்கா? ஹாப்பியாக இருக்கியா? ஏன் உன் கண்ணு டல்லாக இருக்கு? அதுவா, டெய்லி காலையில் எந்திரிச்சு போனோம், நாங்களே சாயந்தரம் எழுந்திரிச்சிடுவோம். என்னது? டெய்லி எந்திரிச்சு ஸ்கூலுக்கு போனோம், காலையிலேயே நாங்களே சாயந்தரம் எழுந்திரிக்கிறோங்க. எங்ககிட்ட போய் இந்த மாதிரி காலையில் ஸ்கூலில் வச்சா நாங்கள் எப்படி எழுந்திரிப்போம்? கொழுப்புடா உனக்கு. சஹில் ஃபேஸில் தூக்கம் வந்து தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா வந்து காலையிலே நேரத்தில் கிளம்புறது அவன் தான். ஸோ வந்துட்டு அந்த ஒரு ஃபீலிங்கில் வந்து சொல்லிகிட்டு இருக்கான். ஸோ எங்களை வந்து இப்படி ஸ்கூலுக்கு காலையிலேயே அனுப்புகிறீங்களே, நாங்கள் வந்து விட்டால் தூங்கி ஈவினிங் தான் எந்திரிப்போம் அப்படின்ட்டு. Many hours later. சவுதிக்கு வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா இட்லி அரிசிக்கு வந்து நான் சர்ச் பண்ணி ஃபைனலி எப்போதும் கிடைக்கிற ஒரு கடைன்னு பார்த்திங்கன்னா ஸோ அது வந்து இந்த ஷாப்பில் வந்து கிடைக்கிது. நிறைய ஷாப்பில் வந்துட்டு நான் இட்லி அரிசி கேட்டு போவேன், இல்லை தீர்ந்துருச்சு முடிஞ்சிடுச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ ஃபைனலி கண்டுபிடிச்சாச்சு. இது வந்து செரஃபியாவில் இந்த ஷாப்பில் வந்துட்டு நமக்கு தேவையான இந்தியன்ஸுக்கு தேவையான எல்லா விதமான இன்க்ரீடியன்ஸும் கிடைக்கிது. மலையாளிஸ்க்கு தேவையானதும் கிடைக்கிது. ஸோ இது வந்து மலையாளி ஷாப் தான். இப்போ நான் வாங்கிட்டு இருக்க இந்த இட்லி அரிசியுமே பார்த்திங்கன்னா கேரளாலேருந்து வர இட்லி அரிசி தான். பட் இட்லிக்கு நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் யாராவது தேடிட்டு இருக்கீங்க சவுதியிலேருந்து ஜித்தாலேருந்து அப்படின்னாக்கா ஸோ இந்த ஷெர்ஃபியாவில் இந்த ஷாப் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா நமக்கு ஃபிஷ் கிடைக்கிது, மீட் கிடைக்கிது, அப்புறம் கொஞ்சம் ஷாப்லாம் நிறையா இருக்குது, வெஜிடபிள் ஷாப் இருக்குது. ஸோ இங்கே வந்தோம் அப்படின்னாக்கா ஒன்ஸ் எல்லாமே வாங்கிட்டு போகலாம். மசாஜ் பண்ணிக்க போகிறீங்களா? இது எப்படி ஆன் பண்ணுறது? சேஞ்சியான எல்லாம் உண்டு செட்டில் எப்படி தான் பண்ணணும்? நீ காட்டுங்க, நான் பண்ணுறேன். எனக்கு வேண்டாம், சைலுக்கு பண்ணுங்க. மசாஜ் மிஷினை பார்த்த உடனே ஹப்பி வந்து மயங்கிட்டாங்க. ஏன்னாக்கா வந்து கையழுத்தி விட தெரியல, கால் அழுத்தி விட தெரியல, பொண்ணு பார்க்கும்போதே கையெல்லாம் அழுத்தி விட தெரியுமா அப்படின்னு கேட்டிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இதை பார்த்த உடனே அதை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஓகே வாங்கிக்கோங்க அப்படின்னு வாங்கியாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து ஒரு ஸ்வீட் லவ்வரை வச்சுட்டு செர்ஃபியாவை தாண்ட முடியுமா? இங்கே வந்து சுடு சுடு ஜாங்கிரி வந்து கிடைக்கும். சுடு சுடு ஜாங்கிரி அண்ட் சமோசா கிடைக்கும். ஸோ அந்த ஷாப்புக்கு வந்து சுடு சுடு அப்படியே ஜாங்கிரியை வாங்கி அப்படி சும்மா உட்காந்து அப்படி இந்த ஈவினிங் டைமில் சாப்பிட்றதே ஒரு சுகம்தான் அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்டாச்சு. எல்லோரும் லைக் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஸோ ஹப்பியை தவிர
ஜாங்கிரியும் சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா வர வழியில் மெக்டொனால்டோட ஐஸ்கிரீம் இருக்கும். ஸோ அங்கேயுமே வந்து ஒரு கோனியுமே வாங்கி அப்படியே அதையும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்ற ஐட்டம் எல்லாமே பார்த்திங்கன்னா வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தேவையான ஐட்டமாக தான் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ பரவாயில்ல, என்றைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி எல்லாத்தையும் விதவிதமாக சாப்பிட்றதுல எனக்கு ஒன்றும் தப்பு இல்லைன்னு தோணுது. ஸோ ஈவினிங் டைமில் பார்த்திங்கன்னா நல்லா நடந்துட்டு நைட்டு வந்து கிச்சனில் நிற்கிறது அப்படிங்கிறது பாசிபிலிட்டியே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். அதனால் பார்த்திங்கன்னா டின்னரும் வாங்கிக்கிட்டே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. வர வழியிலே அல்பைக்கும் வாங்கிட்டு வந்தாச்சு. எங்களோட நைட் டைமில் ரொம்பவே வந்து ஃபேவரட்டான ஒரு டின்னர்னு பார்த்திங்கன்னா அது வந்து அல்பைக் இல்லை அல்பைக் சாண்ட்விச் அந்த மாதிரி தான். ஓகே, டின்னரும் தான் ஹெவியாக முடிஞ்சிடுச்சு. வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ரீஃபில் பண்ண வேண்டியதை ரீஃபில் பண்ணி வைக்கலாம். ஸோ எடுத்து வைக்க வேண்டியதை எடுத்து வைக்கலாம் அப்படின்ட்டு நான் கிச்சனுக்கு வந்துட்டேன். சுகர் அண்ட் டீ தூள் அதெல்லாமே முடிஞ்சிருந்தது. ஸோ அதெல்லாமே ரீஃபில் பண்ணிகிட்ருக்கேன். ரீஃபில் பண்ணி முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா பாட்டில்ஸை வந்து அப்படியே ஒரு தொடச்சிட்டு அந்தந்த இடத்துல வந்து வச்சிட்டேன். இதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வைக்கணும். ஸோ நான் எப்படி எல்லாமே வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணுவேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு டிப்ஸாகவே வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்களும் வெஜிடபிள்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணுங்கள் ஃப்ரிட்ஜில். உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் ஆனாலும் வாடி போகாமல் சில வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து நமக்கு அழுகி போகும் இல்லையா, ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலுமே அந்த மாதிரி ஆகாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு நான் வந்து கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டு ஒரு சைடில் வந்து பீன்ஸ் வந்து கொட்டி வைக்கிறேன். பீன்ஸ் வந்து நம்ம கவரோடு அப்படியே வச்சோம் அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு பீன்ஸ் வந்து அழுகி அதிலிருந்து அந்த தண்ணி பட்டு மற்ற பீன்ஸ் எல்லாமே அழுகிடுது. ஸோ அது நான் ட்ரை பண்ணியிருக்கேன். வாங்கிட்டு வந்து சம்டைம் அப்படியே அந்த கவரோடு தானே இருக்குது அப்படின்ட்டு வச்சு பார்த்துருக்கேன். பட் வந்து அது ஸ்பாயில் ஆகிருக்கு. அதனால் இப்போலாம் என்ன பண்ணுறதுனா இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுட்டு அது மேலே வந்து டிஷ்யூ போட்டு கவர் பண்ணிடுறது. டிஷ்யூ போடுறதுனால என்ன ஆகுதுன்னா உள்ளே இருக்கிற ஈரப்பதத்தை வந்து டிஷ்யூ வந்து அப்சர்வ் பண்ணிடுது. ஸோ அதனால் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணுறோமோ அதே மாதிரியே இருக்குது. ஸோ இந்த சைடில் வந்து நான் அவரைக்காய் வந்து வைக்கிறேன். ஸோ அவரைக்காவும் அப்படி தான் கவரோடு வச்சோம் அப்படின்னாக்கா அப்படியே வந்து ஸ்பாயில் ஆகிடுது. ஸோ இப்போ வந்து நம்ம இதை மூடி இதை வச்சிடலாம். இதை வந்து நம்ம எப்போ தேவையோ அப்போங்க நம்ம திறந்து தேவையானதை எடுத்துகிட்டு திரும்பி அதே மாதிரி மூடிக்கலாம். ஸோ இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாக்ஸில் ஒவ்வொன்று வச்சு ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து நல்லாயிருக்கும். எடுக்கிறதுக்கும் சரி, ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கும் சரி. இதில் வந்து நான் லெமன் வைக்கிறேன். அடுத்து வந்து கேரட் வந்து ஸ்டோர் பண்ணுறேன். கேரட்டுக்கு வந்து இந்த ஸ்டார்டிங் அண்ட் எண்டு இது ரெண்டுமே வந்து கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு வச்சிங்க அப்படின்னாக்கா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்படி வைக்கிறீங்களோ அதே மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து வந்து கத்திரிக்காய். எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு லேயர் டிஷ்யூ போட்டுட்டு மேலே வந்து டிஷ்யூ போட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு ஃப்ரிட்ஜுமே பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும். எடுத்து யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ அடுத்து இந்த பாக்ஸ் வந்து இப்போ நான் ரீசெண்டாக வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் பெரிய பெரிய வெஜிடபிள்ஸ்லாம் இருக்குது இல்லையா, அது எல்லாமே வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குல்ல. ஸோ அதெல்லாம் இந்த மாதிரி ஒரு பெரிய பாக்ஸில் நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னாக்கா அப்படியே வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் வந்து பெருசாக இருக்கிற இந்த பீட்ரூட் அண்ட் ஸ்வீட் பொட்டாட்டோ அப்புறம் வந்து எக் பிளான்ட் அதெல்லாமே வைக்கிறேன். ஸோ முள்ளங்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஓப்பன் ட்ரேயில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம். இதில் வந்து நான் வந்து கிவி வைக்கிறேன். கிவி வந்து கொஞ்சம் காயாக தான் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இதை வந்து நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறது இல்லை. இதை வந்துட்டு நான் வெளியில் தான் வைக்க போகிறேன். அடுத்து வந்து இன்னொரு ஓப்பன் ட்ரே எடுத்துக்கிட்டு ஸோ அதில் வந்து நான் வந்து தக்காளி வந்து ஸ்டோர் பண்ணுறேன். இப்போ வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா அழகாக வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு ஆல்ரெடி வந்து நான் புதினா கொத்தமல்லி ரெண்டுமே வந்து பாக்ஸில் வந்து அழகாக வந்து டிஷ்யூ போட்டு லேயராக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து எக் இருக்குது.
ஸோ மேலே வந்து ப்ரெட் இருக்குது. ப்ரெட் வந்து எப்போதும் நம்ம வந்து ஃப்ரிட்ஜ்லேயே வந்து ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அது வந்து சீக்கிரம் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். இன்னும் ஃப்ரூட்ஸ் அண்ட் குக்கும்பர் அது எல்லாமே பார்த்திங்கன்னா கீழே வந்து வெஜிடபிள் பேஸ்கெட் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதிலே வச்சுருக்கேன். மேலே வந்து சீஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்குது. இப்போ என்கிட்ட வந்து மாவு இருந்துச்சு அப்படின்னாக்கா அதை நான் எங்கே வைப்பேன் அப்படிங்கிறத எண்டில் சொல்கிறேன். இங்கே வந்து ஷகில் குட்டி வந்து எனக்காக வந்து பச்சை மிளகாவோட காம்பெல்லாம் எடுத்து கொடுத்துட்ருக்கான். ஸோ ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கான். பச்சை மிளகா பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த காம்பு எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஈரம் இல்லாத டிஷ்யூ வச்சோ இல்லை ஒரு கிளாத் வச்சோ தொடச்சிட்டு நம்ம ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னாக்கா அது வந்து லாஸ்ட்டு பச்சை மிளகா வரைக்கும் கெட்டு போகாமல் பழுத்து போகாமல் அழுகி போகாமல் அப்படியே இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் வாங்கிட்டு வந்ததும் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காம்பு எல்லாத்தையும் எடுத்துருவேன். ஸோ அதுக்கு வந்து இல்லை, நான் இப்போ வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணிகிட்டு இருந்த நேரத்தில் ஷகில் குட்டி எனக்காக இந்த குட்டி குட்டி ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ பச்சை மிளகாய் எனக்காக வந்து க்ளீன் நல்லா கை வந்து வாஷ் பண்ணிடணும். ஸோ லிக்யூட் போட்டு வாஷ் பண்ணணும், ஓகேவா? இல்லைனா நீ தொட்டுட்டேன்னா எரியும். ஆமாம், ஹேண்ட் வாஷ் லிக்யூட் அது போட்டு நல்லா கையை வாஷ் பண்ணு, ஓகே? இல்லைனா நீ எங்கேயாவது தொட்டுட்டேன்னா எரியும். ஸோ நீ ஹெல்ப் பண்ணுறது எனக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் உன் கண் எரியக்கூடாது. நீ எங்கேயாவது ஸ்கின்லன்னா வச்சுட்டுனா எரியும். அதனால் ஓகே, தேங்க்ஸ், லவ் யூ. நம்ம வேலை செஞ்சிகிட்டு இருக்கும்போது நம்ம பிள்ளைங்க வந்து நானும் செய்யட்டுமா ஹெல்ப் பண்ணட்டுமான்னு கேட்குறதே ஒரு சந்தோஷம். அதில் வந்து சகில் குட்டி வந்து எனக்கு இந்த மாதிரி பூண்டு உரித்து கொடுக்கறது, இந்த மாதிரி சில்லியோட அந்த காம்பெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி ஹெல்ப்லாம் பண்ணுவான். அதுவும் ரொம்பவே ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஸோ வந்து கேட்குறதே சந்தோஷம், அதில் செஞ்சு கொடுக்குறது ரொம்ப பெரிய சந்தோஷம். நீங்கள் யாராவது குட்டீஸ் வந்து பார்த்துட்ருக்கீங்கன்னா அம்மாவுக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப் எல்லாமே பண்ணுங்கள். ஸோ ஒரு வழியாக என்னோடய நைட் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து மாவு என்கிட்ட இருக்குது அப்படின்னாக்கா ஸோ இந்த இடத்துல அதை நான் ஸ்டோர் பண்ணுவேன். அது இல்லாமல் வந்து லெஃப்ட் ஓவர் ஐட்டம் அப்படின்ட்டு எதுவுமே ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன். அதாவது மீந்து போன எந்த ஒரு இதுவுமே ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன். வச்சாலும் நான் எடுக்கிறதுக்கு மறந்துடுவேன் அப்படிங்கிறனால அதை வைக்கவே மாட்டேன். இப்படி தான் பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரிட்ஜ் இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி நான் வந்து கவரில் தான் வச்சிகிட்டு இருந்தேன். ரொம்ப அது வந்து ஸ்பாயில் ஆகிறதுனால எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா பாக்ஸுக்கு இந்த மாதிரி மாற்றினதுக்கப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கு. இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்களும் இதே மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்னோடய நைட் ரொட்டீன் வந்து இப்படி தான் இருந்தது. இதுக்கப்புறம் நான் வந்து ஃபுல்லாக என்னோடய ஃப்ரிட்ஜை வந்து ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து எப்படி வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத இனி ஃப்யூச்சர் வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். மிஸ் பண்ணாமல் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் வந்து என்னோட தெரியப்படுத்துங்க. மறக்காமல் லைக் கொடுங்க. நாளை ஒரு புதிய வீடியோவில் உங்களை நான் திரும்ப சந்திக்கிறேன். அது வரைக்கும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.